கைஸ், நான் உங்கள் சோல் தமிழன். இந்த வீட்டில் நீங்கள் நான் பார்க்க போகிறீங்கன்னா நான் எப்போயோ பார்த்துட்டேன். ஸோ நீங்கள் நான் பார்க்க போகிறீங்கன்னா ஒரு சேலஞ்சாக நான் பண்ணிக்கிறேன். அப்படின்னா சேலஞ்சுன்னு கேட்டிங்கன்னா M249 ஒரு 100 ப்ரோடி கன்று இருக்கும்ல, அது சேலஞ்சை நான் பண்ணிக்கிறேன். அது சேலஞ்சை வெற்றிக்காமல் முடிச்சிட்டேன். பட் அது லாஸ்ட்டாக ரெக்கார்ட் ஆகலை. அது லாஸ்ட்டு பூயாச்ச கிளிப், ஆனால் பூயாச்சிருக்கேன். அது ஒரு கிளிப்பு மட்டும் நான் ரெக்கார்ட் ஆகலை. எப்படி ஆகணும்னு தெரில, பட் ரெக்கார்ட் ஆகலை. சரி, வீடியோவில் நான் என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கள். ஸ்டார்டிங்கில் ரெக்கார்டு வந்தோடனே கச்சிட்டு போயிடுறேன். M249 போடுறான்னு போனேன். வெஸ்ட்டு எல்லாம் எடுத்துக்கினேன். 20 வெஸ்ட்டு கச்சிச்சு போயிட்டு ஷாட்கன் அது எல்லாம் எக்யூப் நான் மட்டும் மாற்றிக்கினேன். இப்போ அவன் போயினே இருக்கும்போது M14 கச்சிச்சு. ஐயோ, M14 சேலஞ்ச் பண்ணதான் யோசிச்சுன்னே இருக்கும்போது சரி, அவன் இதுக்கு கன் கச்சிச்சு, அவன் இது கன் சேலஞ்ச் பண்ணிக்கலான்னு கஞ்சி. இப்போது அது சேஞ்ச் பண்ணுவேன். இது ஆட்டோ பிக்கப்பில் போயிட்டு அது பார்த்துனே இருப்பேன். சேஞ்ச் பண்ணிவிட்டு போவேன். இன்னும் சேஞ்ச் பண்ணலையாடா, நீ சேஞ்ச் பண்ணுற சீக்கிரமாக பண்ணிவிட்டேன். நான் நிற்கிறேன். சரி, தெரில பண்ணிட்டேன்னு இல்லைன்னு கூட தெரில. சரி, நம்ம போகலாம். எங்கே போகிறேன் எனக்கும் தெரியல, கேட்காதீங்க. அது போகலாம் போய்கொண்டே இருக்கலாம். அது திரும்பவும் உங்கள்கிட்ட போகும்போது இங்கே ஒன்றாகும். இப்போ பாருங்களேன், ஓப்பன் த சீசேடா பாக்ஸை பார்த்தா M249 கிடச்சிடும் திரும்ப. அதனால் அந்த சேலஞ்சை முடிச்சிடலான்னு போயினே இருக்கும் போது எனிமையை கிடைக்க மாட்டாங்க. என்னடா எனிமையே கிடைக்கிறாங்க ஒரு மாதிரி ஆகிடும்னா போகலாம். எங்கே எனிமி இருக்காங்களோ தேடி போய்கொண்டே இருப்போம். போகலாம். இப்போ நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணால் பார்ப்பீங்களா இல்லையான்னு தெரில. அதான் இப்போ இப்படி போட்டுக்கிறேன். உங்களோட ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் லைட்டாக எனிமி வரும்போது மட்டும் பண்ணணும்னா கேளுங்க, நான் பண்ணுறேன். அதை எடிட் பண்ணி போடுறேன். திரும்ப பார்த்தா M249 கச்சிருக்கு. சரி, திரும்ப அடுத்தது போய் பார்த்தா திரும்ப M249 கச்சிருக்கு. சரி, நம்ம ஏறம் புல்லட் மட்டும் எடுத்துக்கணும் போகலாம். சரி, வீட்டில் நான் இருக்குது. இது வீட்டில் எனிமி இருக்காமல் சவுண்ட் கேட்டுட்டு, பட் அது எனிமி சவுண்டு இல்லை, அது என் சவுண்டு எனக்கு. அது திரும்ப கேட்டுச்சு எனக்கு. அதனால் கொஞ்சம் குடிப்பிட்டேன். போயின்னே இருக்கும்போது சரி, நம்ம எங்கள் கிராண்ட் மினிஸ்டர் போயிடலாம், எல்லாம் சாவாங்கன்னு பார்த்தேன். பாருங்களேன், நான் அதை திரும்ப காமிப்பேன். ரீட் பண்ணும்போது நான் காமிப்பேனா இல்லையான்னு தெரில. இப்போது நான் ஃபஸ்ட்டு வீடியோ தான் எனக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது. கரெக்டாக வந்திருக்கான்னு தெரில. பட் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தா கீழே அவனால் என்னை பார்த்துட்டான். அவனை கரெக்டாக க்ரோனை போட்டு ஒரே ஹெட்ஷாட் மண்டே மேலேயும் உண்டுது. எப்படி மண்டே மேலேயும் உண்டுது அவனுக்கு. சரி, அவன்கிட்ட போயிட்டு லூட் எடுக்கலாம். லூட்டு இப்போ உங்களுக்கு ஒரு மேஜிக் ஆகும் பாருங்களேன். இப்போ என்கிட்ட ஒரே க்ளோவெல்லாம் இருக்குது. இப்போ கீழே போயிட்டோன்னே என்கிட்ட 22 க்ளோவல் ஆகிடும். பாருங்களேன், கீழே போடா ராசா, கீழே போ. இப்போ தரமான சம்பவம் ஷாட் வரும் பாருங்களேன். இப்போ போயிட்டு நான் இப்போ 22 க்ளோவல் ஆகும். 22 க்ளோவல் வந்துடுத்து. இந்த க்ளோவல் கச்சோன்னு நினச்சிட்டேன். அம்மாண்டா, இந்த மேட்ச் ஃபுல்லாக போய் அடிச்சிடலான்னு. இப்போது தரமான ஹெட்ஷாட் விழும் பாருங்களேன். அங்கேருந்து ஒருத்தன் ஓடி வரான், அதை நான் பார்க்கல. இப்போது க்ளோவல் பார்த்தீங்களா, அவங்க தோடி வந்தான். சரி, பேக் வச்சு லைட்டாக க்ளோவல் போட்டு அவன் அடிக்கலான்னு பார்த்தா க்ளோவல் போட்டுருவான். இப்போ பாருங்களேன், க்ளோவல் ஒரு ராசா கரெக்டாக மண்டையில் வச்சுட்டு டமால் மண்டை மேலே விழுந்தது. தரமாக விழுந்து கொண்டை மேலே விழுந்தது. சரி, அவன்கிட்ட இந்த ரூட் எடுத்துட்டு நம்ம எங்கேயா போகலான்னு நினச்சி ரூட் எடுத்துறேன். சரி, என்கிட்ட 2 க்ளோவல் எடுத்துக்கணும். திரும்ப அவங்ககிட்ட அங்கே ஒரு மிஷின் இருந்துச்சு, அங்கே போனேன். சரி, அவங்க க்ளோவல் வாங்க முடியும்னு ஆசையில் போய் போனால் க்ளோவல் வாங்க முடியாது. ஏன்னா ஸ்டாக் இல்லை, சோல்டு அவுட் ஆயிடுச்சு. 22 எவ்வளோ க்ளோவல் வாங்க முடியுமோ அவ்வளோ க்ளோவல் வச்சுன்னு போகலான்னு சொல்லிட்டாங்க. சரி, அங்கேருந்து வந்துட்டேன். அங்கேருந்து கிட்டே போனால் க்ளோவலே இருக்காது. நான் சொல்ல வச்சுட்டு பாம்பு ஒரே ஒரு என்ன வாங்கிட்டேன்னு தெரியலையே, வந்து போயிடுச்சு. அது UA லைட்னு இருந்துச்சு, அதை வாங்கிக்கினேன். அதில் லாஸ்ட்டில் யூஸ் பண்ணுவேன். பட் அது ரெக்கார்ட் ஆகாமல் போயிடுச்சு. நான் என்ன பண்ண முடியும், ரெக்கார்ட் ஆகலை. அது நான் பண்ணுறது அது எப்படி ரெக்கார்ட் ஆகணும்னு தெரில. நான் லாஸ்ட்டாக ப்ளே கூட பண்ணி பார்க்கும்போது ஒழுங்காக பார்க்கல போல். எடிட் பண்ண போனால் தெரிஞ்சுது 50 ரெக்கார்ட் பண்ணல. சரி, விடுங்க. அது அதுலேருந்து நான் கரெக்டாக பண்ணிக்கிறேன்.
சரி இப்போ போகலாம் ஓடினே இருக்கேன். உங்களுக்கு போர் அடிச்சோடனே இப்போ லைட்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ இனிமேல் ஏறும்போது இப்போ ஒன்று பார்த்தீங்கன்னா இல்லையான்னு தெரியல, நானே பார்க்கல. இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது தான் பார்த்தேனே, அங்கே ஒருத்தன் ஓடுறாங்க. அது இப்போ கூட நான் பார்க்கல. கடைசியில் இப்போ ஸ்கோப் போட்டு பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது அவங்க ஒருத்தன் இருக்கான்னு. நம்மக்கிட்ட 23 கிலோவால் இருக்குது. இப்போ அச்சிடலான்னு போய் பார்த்தா 2 பேர் இருக்காங்க. சரி அவன் வேறு நினச்சா திரும்ப இங்கே ஒருத்தன் வந்தான். அவனுக்கு ஒரு அச்சிருந்தா குளோவால் போட்டான். அடா பாவி மனுஷன், கஷ்டப்பட்டு அடிக்க மாட்டேன் குளோவால் போடுவான்னு பார்த்தா இப்போ இன்னொருத்தன் வந்துடும் பின்னாடி இல்லை. ஆனால் இவங்ககிட்ட ஓடிடுவேன். எப்படியோ ஓடிடலாம். 2 பேரும் சேர்ந்து அடிக்கிறாங்க. அடைய பாவி, நான் கஷ்டப்பட்டு அடிக்கிறேங்க. வேண்டாம் அவன் இன்வைட் நான் பண்ணிடுது. இது வச்சு நான் கொஞ்சம் காண்டாக இருக்குது. அது அட்டாங்கில் இருக்கும்போது டக்குன்னு மெசேஜ் வந்துதான். அதுக்கு போயிட்டு அவன் கை அடிக்க முடியல. சரி நம்ம பேக் அடிச்சிடலாம் நான் பேக் அடிச்சிடுவேன். இப்போ கொஞ்ச நேரம் இங்கே இருப்பேன். சரி சுற்றின்னு போய் அடிக்கலாமான்னு யோசித்தேன். எதுக்கு நம்ம சேலஞ்சு ஒழுங்காக முடிச்சாலே போதும்னு நினச்சி பின்னாடி போயிடுவேன். பின்னாடி போடாடே, பின்னாடி போ. நான் அது பின்னாடி வச்சிட்டேன்னா பேக் அடிச்சிடுவேன். இப்போ பேக் நான் நிற்கிறேன். இப்போட போகிறேன். போயிட்டானா பின்னாடி போயிட்டோன்னே இன்னொன்று என்னன்னா அங்கேருந்து ஒருத்தன் ஓடி வருவான். எவன்டா சார் நீங்கள்? ஆனால் அவனுக்கு இப்போ செம்மடி வரும். அவனுக்கு க்ளோனை போட்டு எங்கடா டே க்ளோவால் வர்றா, நீ ஏன்டா க்ளோவாலான்னு பார்த்துட்டு க்ளோவர் செம்ம டேமேஜ் ஆகிட்டு விட்டான். சரி போய் நம்ம அடிக்கலான்னு போனா அவன் அங்கே தான் நிற்பான். 27 க்ளோவால் இருக்குது, யூஸ் பண்ணுறாருன்னு க்ளோவால் போட்டோன்னே வருவான். எல்லாம் இதில் போட்டு ஓடி போய்ட்டு க்ளோவால் போடல, ஒரே க்ளோவாலில் இப்போ அவன் செத்தோடனே அங்கிட்ட லூட் எடுக்கலாம். சரி க்ளோவால் எதுக்கு போடணும்னு பார்த்தா க்ளோவாலே இல்லை, பாவம் அவன். சரி க்ளோவால் இல்லாமல் 5 பேர் பார்த்தாங்க. லைக்கு போடுங்கடான்னு எமௌண்ட் போடலான்னு நினச்சேன். சரி வேணாம், அது ரிப்போர்ட்னா பண்ணிட்டாங்களா அது ஆகிடொன்று. இப்போ நான் காய்ந்த பாருங்க. இப்போ நான் வச்சு லேண்ட்மைன் வச்சேன் பார்த்தீங்களா. இப்போ அதே லேண்ட்மைன் கிட்டே போவேன். வெடிக்கவே யாரும் வரல. அதனால சரி யாரும் வந்து அது மேலே வருவாங்கன்னு பார்த்தேன். யார் மேலே சுற்றுறதுக்கனால அது மாதிரி பார்த்துருந்தேன். யாராவது வரீங்களா இல்லையா பார்த்துனே இருந்தேன். சரி எவனும் வரல. அங்கே பார்த்தீங்கன்னா லேண்ட்மைன் இருக்குது. அதே லேண்ட்மைனாக நான் வச்சுட்டு போனப்போ அந்த காலம் வந்து அது மாதிரினா M17 இருந்துச்சு. மற்ற சேலஞ்ச் போடலான்னு கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது சில அப்படியே லைக்கும் ஷேரும் பண்ணுறோங்கப்பா ப்ளீஸ். இப்போ நான் ஃபஸ்ட் டைம் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். எப்படி வர போகுதுன்னு தெரியல. நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரி உள்ளே போய் யாரும் இருக்காங்க பார்த்தா யாரும் இல்லை. சரி இங்கேருந்து பார்த்தேன் யாராவது இருக்கீங்களா, ஹலோ மிஸ்டர் இருக்கீங்களா இல்லையா, அவங்க தெரிந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. சரி நம்ம போயிட்டு பின்னாடி போயிடலான்னு நினச்சி பின்னாடி போனேன். எங்கடா யாருமே யார் சுட்டு நிற்கிற. இது ரெக்கார்ட் நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட் டைம் 5th சேலஞ்சு போட்டுனா அங்கேருந்து யோசிச்சுன்னு நினைக்காதீங்க. அது ரெக்கார்ட் ஆகலை. டக்குன்னு இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணி அது எப்படி ஆகுதுன்னு தெரியல. அது எப்படி ரெக்கார்ட் ஆகலை இப்போ நான் ஒன்றும் பார்க்கவே மாட்டேங்கிறேன்னா அப்படியே விளையாடுனே இருக்கேன்னா அதில் எதுவும் தெரில. சரி அங்கேருந்து வந்துட்டு கிட்ட வரும்போது எங்கள் அக்கஞ்சியும் இருந்துச்சுல்ல, அது ஒன்று இருக்கும். இப்போ லேண்ட்மைன் யூஸ் பண்ணேன். நம்ம லேண்ட்மைன் ஃபஸ்ட்டு ஆனால் எப்படி வைப்போம் பாருங்களேன். இப்படி வச்சுருவேன், லூஸ் தனமாக இப்படி வச்சுருவேன்னா. சரி இப்போ போய்ட்டு இப்போ யூஏவின்னு ஒன்று அவனை வாங்கணும் பார்த்தீங்களா. அப்போது அது வாங்கி இப்போ விடுவேன். ஒருத்தன் தான். ஸோ அவனை போய் ரெஸ்ட் பண்ணி அடிக்கலாமான்னு செகண்ட்ஸ்லாம் போகுது. இப்போ வந்தோடனே அப்படி போகுது, போகுது. நம்ம ட்ரோன் விடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி அதுவும் ட்ரோன் மாதிரி போகுது. ஆனால் நம்ம கையிலனா அது எதுவுமே இல்லை, ட்ரோன் போடுற மாதிரி போகுது. அது போட்டோம் நல்லா போட்டோம். அது சரி அங்கே ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, அங்கே ஒருத்தர் தான் அவனு. சரி அங்கே போய் ரெஸ்ட் பண்ணி அடிக்கலாமான்னு தோணுச்சு. சரி வேணாம், பூயானா முக்கியம். ஆனால் லாஸ்ட்டாக பூய் அடிப்பேன். அது கிளிப்பு மட்டும்னா அது போயிடுச்சு. இப்போ அதே மாதிரி ஆச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி அது கிளிப்போ போயிடுச்சேன். அதனால் பார்த்தீங்களா எப்படி வச்சுருக்கேன் லேண்ட்மைனில் செம்மல்ல. சரி இது வீடியோ இதோட முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஆமாம் இது வீடியோ இன்னும் 20 செகண்ட்ஸ் தான் இருக்குது. இது வீடியோ ஆகணும்னா அது கிளிப்பு மட்டும் போடுறேன். ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன் அண்ணா. சரி தேங்க்யூ கைஸ், பை கைஸ். அப்புறமா இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். I got broads in Atlanta, just to go lean the family, credit cards in the scam.